Hi friends, இன்னைக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போறோம். என்ன அன்பாக்சிங்னாக்கா இதுதான் ட்ரோன். ஆமா, இன்னைக்கு நம்ம ட்ரோனை தான் அன்பாக்சிங் பண்ண போறோம். இதுல என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுல என்னென்ன இருக்கு, இது எப்படி செட் பண்றது எல்லாமே பார்க்கலாம். அப்புறம் எப்படி நம்ம பறக்குதுன்னு பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணி பார்த்துவோம் இன்னைக்கு. ஓகே, வாங்க. கவர் இருக்கு, பேக் நல்லா சூப்பரா இருக்கு. அதுக்கு இதுல ஒரு குட்டியான foldable ட்ரோன் இருக்கு பாருங்க, நல்லா அழகா இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு, ஆர்சி ரிமோட் கண்ட்ரோல். இது பார்க்க நல்லா இருக்கு. முன்னாடி வந்து 3 AA பேட்டரி போடணும். AA பேட்டரி போடுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. 3 பேட்டரி போடணும். அதுக்கப்புறம் வந்து ட்ரோன் பேட்டரி 2 இருக்கு. 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. ஒரு பேட்டரி 10 நிமிஷம் பறக்கணும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துருக்காங்க சின்னதாக. ஏதாச்சும் திங்ஸ் ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கு. ப்ரொப்பலருக்கு 4 ஷீல்டு கொடுத்துருக்காங்க. ப்ரொப்பலர் கார்டு 4 கார்டு இருக்குது. ப்ரொப்பலர் கார்டு, ப்ரொப்பலர் ஸ்பேர் 4 ஸ்பேர் இருக்குது. 4 ஸ்பேர் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம ஏதாச்சும் உடஞ்சிச்சுன்னா மாற்றிக்கலாம். சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்குது, யூஎஸ்பி கேபிள். இது வந்து ஆப்போட மேனுவல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா RCFTV அப்படின்னு ஒரு ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணி ஃபோனை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோனில் இருக்கிற மாதிரி இந்த டிஸ்பிளே வர மாதிரி ஃபோனில் வரும். அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து நான் உங்களுக்கு பார்த்துட்டு நான் அப்புறமா வந்து ட்ரோன் நம்ம பறக்கிடும் போது அது என்னென்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இதுவும் மேனுவல் யூஸர், ட்ரோனோட யூஸர் மேனுவல் இது. இதுவும் அதே மாதிரி தான். இதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். ட்ரோன் பார்க்கணும்போது நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பேட்டரி போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. AA பேட்டரி, சாரி AA பேட்டரி, 3 AA பேட்டரி போடணும். ஆயிடுச்சு. பறக்கலாம் வசந்தி. ஓகே, இதை போயிட்டு நம்ம வெளியே பறக்க விட்டு பார்க்கலாம். இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் பறக்குது, எவ்வளோ ஹைட்டு பறக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். சரி, வாங்க போகலாம். ட்ரோன் ஆன் பண்ணியாச்சு, ஆர்சி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் மறைக்கிறது தெரியல. சஞ்சய், இது ஃபர்ஸ்ட் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுன்னு செக் பண்ணலாமா? ஓகே. ரொம்ப தூரம் போச்சு. தெரிஞ்சு ஆனால் லைட்டாக தான் இருக்குது. பேக்கெல்லாம் தெரிஞ்சு ஆனால் லைட்டாக தான் தெரியுது. ஒரு 300 மீட்டர் போகும்னு சொன்னாங்க, ஆனால் அவ்வளோ தூரம்லாம் போகல. இது ஒரு 100 மீட்டர் போகுது, அவ்வளோதான். அதுக்கு மேலே போகல, அப்படியே தான் நிற்கிது அங்கேயே. அதனால் நம்ம திருப்பி ரிட்டன் எடுத்துகிட்டு வரோம்.
மாடு வச்சு மாடு எழுப்பிட்டு நெக்ஸ்ட்டு இப்போ எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு செக் பண்ணலாமா சஞ்சய்? ஒரு 80 மீட்டர் போகும்னு சொன்னாங்க. எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு பார்க்கலாம் இருங்க. ஒரு காக்கா வந்து அது பக்கத்து எடுத்து என்ன பண்ணி பார்க்கலாம். காக்கா எஸ்கேப் ஆகி ஓடிச்சிங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னாக்கா 80 மீட்டர்லாம் போகல, ஒரு 40 to 50 மீட்டர் வரைக்கும் தான் போகுது. இது வந்து 360ல் ஸ்லிப் அடிக்குன்னு சொன்னாங்க. செக் பண்ணி பார்க்கலாம் ஸ்லிப் அடிக்குதான்ட்டு. அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, சூப்பராக ஃப்ளிப் அடிக்குதுங்க. அழகாக பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்குது ஃப்ளிப்பு. நல்லா இருந்துச்சு அழகாக ஃப்ளிப்பு. பேட்ரி காலி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அதுவே இறங்குது. பேட்ரி பார்த்தீங்கன்னாக்கா 10 மினிட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோலாம் போகல, 3 மினிட்ஸ் தான். இந்த ட்ரோனை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணி பறக்க விட்டோம், பார்த்தாச்சு. இது நல்லா தான் பறக்குது. நெக்ஸ்ட்டு இதோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்க. இதில் வந்து நம்ம என்னென்ன ஸ்டண்ட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ட்ரோனு கிராஷ் ஆனதை வீடியோ எடுக்க முடியல. ஆனால் அது என்ன ஆச்சுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.